Hi everyone, welcome to my channel. Chennai to Delhi. டெல்லியிலிருந்து கல்கா, கல்கா டு சிம்லா. சிம்லாவில் 2 days ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து மணாலி 3 days ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆக்ரா மதுரா 2 days. எங்களோட டோட்டல் 9 days ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் போனதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். நான் இன்றைக்கி டே 1 and 2 ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 8 o'clock வீட்டில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டில் 11 o'clock விஸ்தாரா ஃப்ளைட் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் போனது பேக்கேஜ் டூர் தான். நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சின்ன சின்ன கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருந்தால் கூட ஓவரால் பேக்கேஜ் பட்ஜெட்டில் தான் இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். 2 hours முன்னாடி செக் பண்ணோம். அதனால் நாங்கள் 9 o'clock அங்கே ரீச் ஆகிட்டோம். 9 o'clock போயிட்டு அங்கே செக்இன் பண்ணிவிட்டு 2 hours ரிலாக்ஸாக இருந்துட்டு 11 o'clock ஃப்ளைட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கிறதுங்க அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இப்போ ஃப்ளைட்டில் கிளம்பியாச்சு. எங்கேருந்து 3 hours ஜேர்னி. இப்போ நம்ம டெல்லி ரீச் பண்ணிட்டோம். டெல்லியில் ஏர்போர்ட்டில் ரீச் பண்ணியாச்சு. டெல்லி ஏர்போர்ட்டில் பேக் செக் அவுட் பண்ணியாச்சு. டெல்லி ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து வேன் ரெடியாக இருந்தது. அதில் நாங்கள் இப்போது கல்கா போயிட்டு இருக்கோம். கல்காக்கு 6 hours ஜேர்னி ஆகும். நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் கல்கா டு சிம்லா ட்ரெயின் பிளான் பண்ணியிருந்தோம். அது மாதிரி இப்போ பிளான் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். ஹோட்டல் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஐ லவ் கல்காங்கிற ஹோட்டல். இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1/2 kilometer இருக்கிறதுனால இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து மார்னிங் 7 o'clock கல்கா டு சிம்லா ட்ரெயின் ஏறதுக்காக இப்போ போயிட்டு இருக்கோம். இது கல்கா ரயில்வே ஸ்டேஷன். இப்போ இங்கிருந்தா நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கல்கா டு சிம்லா ட்ரெயின் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஒருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்கும். மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ட்ரெயின் கூட கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதுனால கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த ட்ரெயின் 25 to 30 km ஸ்பீடில் போகிறதுனால கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி சைடில் நிறைய டனல்ஸ், பிரிட்ஜ், ரோடுவேஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். சிட்டி வியூ எல்லாமே பார்த்துட்டு ட்ராவல் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய ஸ்டேஷன்ஸ் இடையில நிறுத்துகிறாங்க. அங்கே ஒரு 20 minutes நம்ம பிரேக் எடுத்துக்கலாம். ரொம்பவே டைம் பாஸ் ஆகிறதே தெரியாத மாதிரி சூப்பராக என்ஜாய் பண்ணுற ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் கல்கா டு சிம்லா ட்ரெயின் ட்ராவல். நாங்கள் 2 months முன்னாடியே டாய் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி ட்ராவல் பண்ணுற ஆப்ஷன் இந்த ட்ரெயினில் இருக்கிறதுனால எல்லாருமே என்ஜாய் பண்ண முடியும். இதுதான் உள்ள வியூ. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நீங்கள் போகிற வழியில் நிறைய குட்டி குட்டி ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கல்கா டு சிம்லா ட்ராவலில் 103 டனல் நீங்கள் கிராஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த டனலுக்குள்ளே போகும்போது சின்ன டனல்லேருந்து பெரிய டனல் வரைக்கும் இருக்குது. ஒரு டனலையும் கிராஸ் பண்ணும்போது சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம டனலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டே ரோட்வேஸ் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். பஸ், வேன், பைக் எல்லாமே போகிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ அந்த இடத்த தான் நம்ம பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறது கோட்டிங்கிற ஒரு குட்டி ரயில்வே ஸ்டேஷன். குட்டி ஸ்டேஷனை நம்ம கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகான வியூ பார்த்துட்டே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோன்னு. இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே லாங் ட்ரீஸு நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஹைட்டான ட்ரீஸு 40 to 50 மீட்டர்ஸ் ஒரு ட்ரீ இருக்கும். அதோட லீவ்ஸ் எல்லாம் 2.5 to 3 சென்டிமீட்டரில் லாங் லீவ்ஸ் இருக்கும். அதே மாதிரி பெரிய மரங்களில் அழகழகான பூக்களையும் நீங்கள் பார்த்துட்டே ட்ராவல் பண்ண முடியும். தரம்பூர் ஹிமாச்சல்ங்கிற ரயில்வே ஸ்டேஷனை நம்ம கிராஸ் பண்ணியாச்சு. குட்டி ஸ்டேஷன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டே நம்ம கிராஸ் பண்ணிடலாம். நாங்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணோம். இந்த கூல் ப்ரீஸ் வாங்கிட்டு ட்ராவல் பண்ணுறதே ரொம்ப ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மறுபடியும் நாங்கள் ஒரு குட்டி டனல் வழியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ரீச் பண்ணியிருக்கிற பிளேஸ் பராக்ன ஒரு குட்டி ரயில்வே ஸ்டேஷன். இங்கே 20 மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணுறாங்க. நம்ம ஸ்நாக்ஸ், டிஃபன் எல்லாமே வாங்கிக்கலாம். 20 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் எல்லா ஸ்நாக்ஸும் கிடைக்கிது. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இட்லி தோசை இங்கே கிடைக்காது. மார்னிங் நூடுல்ஸ், சமோசா, பாவ்பன் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய கிடைக்கிது. சாண்ட்விச். நாங்கள் மார்னிங் நூடுல்ஸு சாண்ட்விச் வாங்கி டிஃபன் முடிச்சுக்கிட்டோம். இங்கே ஒரு கிராசிங்காக வெயிட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு ட்ரெயின் வந்த உடனே திரும்ப நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். என் பசங்க குட்டி ஒரு டாக் இருந்தது, அதை வச்சுட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப இங்கே இருக்கிற டாக்ஸ் எல்லாமே ரொம்ப புசு புசுன்னு ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இல்லை. எல்லா அனிமல்ஸுமே இங்கே பார்க்குறதுக்கு ஃபரில் நல்லா
க்ரோ ஆகி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. பசங்க ஒரு 20 மினிட்ஸ் விளையாடினாங்க. இங்கே ஊஞ்சல் எல்லாமே இருக்குது, பார்க் ஏரியா. இங்கே கொஞ்ச நேரம் நம்ம குழந்தைங்களோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு விளையாடுறதுக்கு ஏதுவான இடமா இருக்குது. இப்போ ட்ரெயின் சிம்லா கிட்டே வந்தாச்சு. ட்ரெயின்லேருந்தே சிம்லாவோட சிட்டி அழகாக பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. அதை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் இறங்குறதுக்கு தயாராகிட்டோம். நாங்கள் சிம்லா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து வில்லேஜ் பேரடைஸுங்கிற ஒரு ரெசார்ட் புக் பண்ணியிருந்தோம். இறங்கும் போதே மழையாக இருந்ததுனால சில்னஸ் அதிகமாக இருந்தது. இதுதான் சிம்லா ரயில்வே ஸ்டேஷன். இது பிரிட்டிஷ் பீரியடில் கட்டிருந்ததுனால ரொம்பவே அழகாக இருக்கும். பிரிட்டிஷ் பீரியடில் அவங்க இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக சிம்லாவை சூப்பராகவே டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு இருக்கோம். 1 and 2 டே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து சிம்லாவில் நாங்கள் என்னென்ன பிளேஸ் பார்த்தோம், அங்கே என்ன மாதிரி சூப்பரான இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். என்னோட சேனலை மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.